ஓ, என்ன தம்பி, எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? ஆயினா, வாங்க வாங்க. சும்மா இந்த வருஷம் நான் சேலரியில் எவ்வளோ டேக்ஸ் கட்டியிருக்கேன் அப்படின்றது பார்த்துட்டு இருந்தேன். உங்களுக்கு என்னப்பா விவசாயிங்க, உங்களுக்கு டேக்ஸை பற்றி பிரச்சனையே இல்லை. என்னப்பா இப்படி சாதாரணமாக சொல்லிட்டேன்? விவசாயம் என்ன அவ்வளோ ஈஸியாக போச்சா? ஒரு விவசாயி ஒரு வெள்ளாமை பண்ணணும்னா அவன் என்னென்ன பண்ணுவான்றது உனக்கு தெரியுமா? நாங்கள் உழவு ஓட்டுறதுல ஆரம்பிச்சு அந்த பொருளை கொண்டு போய் மார்க்கெட் பண்ணுற வரைக்கும் எத்தனை செக்டாரில் எந்தெந்த இடத்துல நாங்கள் டேக்ஸ் கட்டுறோம் தெரியுமா? எவ்வளோ சாதாரணமாக சொல்லிட்டீங்க விவசாயிகளுக்கு என்னப்பா டேக்ஸ் கட்ட தேவையில்லை அப்படின்னு. அது மட்டும் இல்லை, நாங்கள் உழவு ஓட்டுறதுக்கு பயன்படுத்துகிற டிராக்டர்ல இருந்து நாங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் நாங்கள் எவ்வளோ டேக்ஸ் கட்டுறோம் தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் நம்ம பொருளை கொண்டு போய் நாங்கள் மார்க்கெட் பண்ணுற வரைக்கும் எத்தனையோ பேருக்கு நாங்கள் வேலையை கொடுக்குறோம். இந்த விவசாயத்தை நம்பி தான் பல பேர் இருக்காங்க. அதனால தயவு செஞ்சு விவசாயி குறைச்சு மதிப்பிடாதீங்க தம்பி. அது சரிப்பா, இது எல்லாத்துக்கும் முன்னாடி நீ ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோ. ரோட் சைடில் இருக்கக்கூடிய சின்ன டீ கடையில இருந்து பெரிய பெரிய பிஸ்னஸ் மேக்னெட் வரைக்குமே அவன் போடுற முதல்ல அவனுக்கு எவ்வளோ லாபம் வரும் இல்லை நஷ்டம் வரும் அப்படின்றது கணக்கிட்டு தான் அவன் செய்வான். ஆனால் இந்த விவசாயி மட்டும்தான் தான் செய்கிற வெள்ளாமையில் அவனுக்கு லாபம் வருமோ நஷ்டம் வருமோ என்ன பிரச்சனை வரும்னு தெரியாமலே தைரியமாக இறங்கி முதலீடு செய்கிற ஒரே ஆள் விவசாயி மட்டும்தான்ப்பா. சாரிண்ணா, ஏதோ தெரியாமல் அப்படி சொல்லிட்டேன். தயவு செஞ்சு மனசில் எதுவும் வச்சுக்காதீங்க. இருக்கட்டும், விடுங்க தம்பி, இது உங்கள் தப்பில்லை. எல்லாத்துக்கும் விவசாயிக்கு மேலே சிம்பத்தி தான் ஜாஸ்தி இருக்குது. ஆனால் உங்களுடைய சப்போர்ட் தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். சரி விடுங்க தம்பி, இது உங்கள் தப்பில்லை. இந்த விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தா பொழுது போகிறதே தெரியாது. சொல்ல மறந்துட்டேன், ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. அந்த விநாயகர் உங்கள் கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து உங்களுக்கு நல்லது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கிறேன். ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.